புத்திசாலி அணிலும் முட்டாள் நரியும். ஒரு அடர்ந்த காட்டில் அணில் ஒன்று புதிதாக வந்தது. என் பெயர் அணில், நான் மிகவும் புத்திசாலி. அணிலே, உன்னை விட புத்திசாலியான நரி இங்கு ஒன்று உள்ளது. என்னை விட புத்திசாலியா? எங்கே, அதனை பற்றி கூறு பார்ப்போம். அப்பொழுது ஒரு குரங்கு இவ்வாறாக பேசியது. அணிலே, இங்கு தந்திர நரி ஒன்று உள்ளது. அது எந்த வேலையும் செய்யாமல் அடுத்தவர்களிடம் இருந்து பழங்களை திருடிச் செல்லும். இது எல்லாம் ஒரு தந்திரமா? நான் இன்னும் அதை பற்றி முழுமையாக உன்னிடம் கூறவில்லை. சொல்கிறேன் கேள். எனது பெரியப்பா கரடியின் வீட்டிற்கே சென்று அனைத்து உணவுகளையும் திருடிச் சென்று இருக்கிறது. நான் மிகவும் புத்திசாலி. கழுகே, உன்னிடம் ஏதாவது சாப்பிடுவதற்கு உண்டா? இவ்வாறாக காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளையும் ஏமாற்றி எந்த வேலையும் செய்யாமல் எல்லா உணவுகளையும் சாப்பிட்டு மிகவும் பெரியதாக வளர்ந்துவிட்டது. அந்த நரிக்கு அணில் பாடம் புகட்ட நினைத்தது. சில நாட்களுக்கு பிறகு, இப்படி ஒரு செழிப்பான காடா? இதனை பார்த்ததும் எனது எச்சி ஊறுகிறது. இன்று இரவு நல்ல வேட்டைதான் நமக்கு. இதனை பின்னால் இருந்து புதிதாக வந்த அணில் கேட்டுக்கொண்டிருந்தது. இரு, உனக்கு நல்ல பாடம் புகட்டுகிறேன். எல்லாரையும் ஏமாற்றியா சாப்பிட்டு கொண்டிருக்கிறாய்? இதோ நாம் தேடி வந்த செடி இங்கு இருக்கிறது. இந்த கடிக்கும் செடியை வைத்துத்தான் நரிக்கு நல்ல பாடத்தினை புகட்ட வேண்டும். இன்று இரவு நமக்கு மிகவும் அருமையான இரவு. அனைத்து பழங்களையும் சாப்பிடலாம். ஓ, கனவா? அன்று இரவு அந்த நரி அந்த காட்டிற்கு வந்தது. இன்று நல்ல வேட்டைதான். முதலில் இந்த பழத்தினை சாப்பிடுவோம். ஐயோ! அந்த செடியின் கடியால் நரி கீழே விழுந்தது. அம்மாடி, இனிமேல் நம்ம இந்த மாதிரி திருடக்கூடாது. தப்பிச்சு ஓடிடுவோம். எப்போவுமே உழைச்சுதான் சாப்பிடணும். திரும்பவும் அந்த அணில் கடிக்கிற செடியை அதனோட இடத்துலையே கொண்டு வந்து வச்சிருச்சு. தேங்க்ஸ் கடிக்கிற செடியே. இப்போவாச்சும் உங்கள் எல்லாருக்கும் புரியுதா? நான் தான் ரொம்ப புத்திசாலி. இந்த மாதிரி உழைக்காமல் இருக்கிற விலங்குகளுக்கு எல்லாம் நாம் இப்படித்தான் பாடம் புகட்டணும். அதுக்கப்புறம் அந்த நரி யாரோட உணவுகளையும் திருடலை. காட்டில் இருக்கிற எல்லா மிருகங்களும் உழைச்சி தான் சாப்பிட்டுச்சு. இந்த மாதிரி கதையை நீங்கள் கேட்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.